ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறோம். இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே வந்து ஒரு திகிலான பிளேஸ்னே சொல்லலாம். இத அதுக்குன்னு பேய் அப்படிலாம் கிடையாது. ஒரு கைவிடப்பட்ட எக்ஸ்டிங்க்டட் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பேரு எம்ஜிஆர் திட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எம்ஜிஆர் திட்டுன்றது வந்து இங்க கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் பிளேஸா இருந்துச்சு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நடுவில் வந்து ஒரு கொலை, கற்பழிப்பு அப்படின்ற விஷயங்கள்லாம் அங்க நிறைய நடந்தனால அது வந்து அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டான அந்த திகில் சம்பவம் நடந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். இது கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அண்ட் இங்க வந்து நாங்க ஆல்ரெடி போயிருக்கோம் நிறைய தடவை. இங்க நாங்க வந்து போட்டிங் போயிருக்கோம். அது எப்படி இருக்குன்னா, அது ஒரு தீவு. அந்த தீவுக்கு போட்டிங் மூலயமா போவோம். ஓகேங்களா? ஸோ அது ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். ஆனா இப்ப சில வருடங்களா அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டு எக்ஸ்டிங்ஷன் ஆயிடுச்சு. அதாவது அது செயல்பாட்டுல இல்ல அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ அதுதான் என்ன நிலவரம், இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்காங்க, என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எனக்கு பர்சனலா ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான் சொல்லலாம். உனக்கு எப்படி பிரவீன்? உனக்கு பிடிச்ச ஸ்பாட்டா? இப்ப போறது எப்படி இருக்கு? உனக்கு எக்ஸைட்மெண்டா இருக்கா? ஆக்சுவலாக நம்ம வந்து எப்பயும் வருஷம் நம்ம அங்கே அந்த இடத்துக்கு போயிடுவோம்ல. ரிலேஷன்லாம் யாராவது வீட்டுக்கு யாராச்சும் சொந்தக்காரங்க நம்ம உடனே அங்கே தான் போவோம். அது மட்டும் இல்லாமல் அது எப்படின்னா, நம்ம காலையில் கிளம்பிட்டோம்னா சாப்பாடு எல்லாமே, லஞ்சு, தண்ணி கேன்லேருந்து கொண்டு எல்லாமே நம்ம எடுத்துட்டு போயிடுவோம். சாதாரண சாப்பாடு கிடையாது. கறி குழம்பு, பிரியாணி, ரசம், தயிர், அப்படியே சிக்கன் வறுவல் எல்லாமே சேர்த்து எடுத்துட்டு போயிட்டு சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கும். அது இந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம காரில் வச்சுட்டு காரை போயிட்டு ஒரு இடத்துல நிறுத்திட்டு அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கேருந்து நம்ம வந்து போட்டில் போகணும். எல்லாத்தையும் தூக்கிட்டு தான் போகணும். அது ரொம்ப கஷ்டம். அதை நம்ம தூக்கிட்டு போய் அங்கே உட்காந்து நல்லா அங்கே ஃபுல் பெரிய பீச்சாக இருக்கும். நல்லா ஜாலியாக ப்ளே பண்ணிட்டு விளாண்டுட்டு அப்புறமா ஒரு மதியமாக நல்லா செம்ம பசி டைமில் உட்காந்து அந்த சிக்கன் பிரியாணி, அந்த கறி, அதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம். செம்மையாக இருக்கும். இந்த இடத்தெல்லாம் காட்டேன், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த இடத்தெல்லாம் காட்டுறேன் பாருங்க. இது போகிற வழி இது இங்கேயும் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். அதாவது இது வந்து பிச்சவாரம்க்கு பக்கத்துல இருக்கு. பிச்சவாரம் எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் டூரிஸ்ட் பிளேஸ்னே சொல்லலாம் பிச்சவாரம்ன்றது. அந்த பிச்சவாரம்க்கு ரொம்ப பக்கம் தான் இது. இந்த எம்ஜிஆர் திட்டு அப்படின்ற இந்த டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து ரொம்ப ரொம்ப பக்கம். ஒரு 5 கிலோமீட்டர், ஒரு 5-6 கிலோமீட்டர் இதுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. பக்கத்து பிளேஸ் தான். ஆனா அது வந்து ஒரு கவர்மெண்ட் பாடிஸ் வந்து நல்லா அதை மெயின்டைன் பண்றாங்க. இதை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு விட்டுட்டாங்க. அதனாலதான் அந்த கொலை, கற்பழிப்புலாம் நடந்து இப்ப அதை யூஸ் பண்றது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் போய் நம்ம பார்க்க தான் போறோம். பிச்சவாரம் யாராவது வந்திருந்தீங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா பிச்சவாரத்துக்கும் நம்ம வீட்டுக்கும் ரொம்ப ரொம்ப பக்கம். ஒரு 10 கிலோமீட்டர் கூட, ஒரு 8 கிலோமீட்டர் நினைக்கிறேன் டிஸ்டன்ஸ். ஸோ 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் நம்ம வீட்டுக்கும் பிச்சவாரத்துக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் ஒரு பிச்சவாரம் டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு பக்கத்துல தான் இப்போ இந்த அழிந்து போன ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்னு சொல்லலாம். ஸோ அங்கதான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துல காமிங்க, சுத்தி காமிங்க. இந்த இடம்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். அந்த மேங்க்ரோவ் மரம்லாம் வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல இல்லை. பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ அங்கே பார்க்க முன்னாடி காமிக்கிட்ட சைடு கிட்டத்தட்ட வந்துட்டோம். நம்ம பக்கத்துல வந்துட்டோம். ஸோ இந்த இடத்த பாருங்களா, சுத்தி வேற லெவல்ல இருக்கும். ஒரு மன அமைதி கிடைக்கும்னு நினைக்கிறேன் இங்க வந்தா. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைலண்ட் ஸ்பாட்னு சொல்லலாம். ஆனா இப்படி ஒரு அழகான ஒரு ஸ்பாட் வந்து இப்ப யூசேஜுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. இது ஏதாவது கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது முறையிடணுமா என்னன்னு தெரியல. இந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ அதை பத்திலாம் நம்ம கேட்போம். இந்த மக்கள்கிட்டயே நம்ம விசாரிப்போம் என்ன சொல்றாங்க அப்படின்றத. அப்படியே ஒரு 2 வருஷம் இருக்குமா இது பண்ணி. இப்படி போ பாருங்க, நம்ம பிளேஸ்க்கு வந்துட்டோம். இட்ஸ் எம்ஜிஆர் திட்டு. எம்ஜிஆர் இங்க இருக்காரு. அதனாலதான் இது எம்ஜிஆர் திட்டுன்னு வச்சுட்டாங்க. பார்த்துக்கிறங்க மக்களே. இதுதான்
the MGR திட்டு. ஸோ ஃபைனலி நம்ம வந்தாச்சு எம்ஜிஆர் திட்டுக்கு. ஸோ வந்தாச்சு கடைசியாக. ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னு தான் சொல்லலாம். இங்கே நிறைய சுனாமியில் அழிந்த நிறைய சோடுகள் இன்னுமே இருக்குது. சுனாமியில் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் தான் நிறைய பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கடலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ அதில் இன்னும் நிறைய சோடுகள்லாம் இருக்குது. அண்ட் இந்த ஊரில் என்ன நடந்துச்சு, ஏன் இது வந்து இந்த சுற்றுலாத்தலத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். போலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் இதை வீடியோக்கு முன்னாடியே கேட்கணும்னு நினைக்கிறேன்ல, கடைசியாக வந்து கேட்டணும். ஓகே, ஸ்பாட்டை பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்குல்ல. பிளேஸை பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்குல்ல. அண்ட் இங்கே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்கோம். நிறையா தடவை வந்து போட்டிங்கில் இதுவும் அங்கே தெரியுது பாருங்கள். ஸோ அங்கே தான் அந்த எம்ஜிஆர் திட்டு. ஸோ அது வந்து ஒரு ஐலாண்டு மாதிரி. அதை தாண்டினா பீச். அது வந்து ஐலாண்டு. ஸோ அதில் அந்த ஐலாண்டுக்கு அந்தாண்ட பீச்சு. ஸோ இங்கேருந்து போட்டில் எடுத்துகிட்டு போய் அங்கே விட்டுருவாங்க. நம்ம அங்கே ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்போம், சாப்பிடுவோம், கதை பேசிகிட்டு இருப்போம், பட்டிமன்றம்லாம் நடத்துவோம். நம்ம ஃபேமிலி அப்பாலாம் வந்து செம ஃபன் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த இடத்துல பீச்சில் விளையாண்டுட்டு இருப்போம், குளிப்போம் பீச்சில். ஸோ அப்படிலாம் வந்து பயங்கரமாக ஃபன்னாக இருந்துச்சு இந்த இடத்துல. ஆனால் இப்போ சில வருஷங்களாக இது வந்து செயல்பாட்டில் இல்லை. ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இங்கே அதில் வந்து அந்த தீவில் வாழ்ந்த மக்கள் நிறைய பேர் இங்கே பக்கத்தில் இருக்காங்களாம், இன்னும் வசிச்சிட்டு இருக்காங்களாம். ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு ஏன் அங்கேருந்து வந்துட்டீங்க, என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம இப்போ கேட்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ரோடே, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களா. இங்கே சைடில் காமிய சுனாமியில் நிறைய வீடு இங்கே வந்து சிதைக்கப்பட்டுருச்சு சுனாமியால். எப்படி ராமேஸ்வரமில் பில்டிங்லாம் எப்படி செஞ்சு போச்சோ அதே மாதிரி சுனாமியால் இங்கே நிறைய வீடுகள் வந்து அழிஞ்சு போச்சு, நிறைய குடும்பங்கள் அழிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். அதில் வந்து அந்த தனுஷ்கோடி மாதிரி ஒரு நீங்கள் தனுஷ்கோடி மாதிரி ராமேஸ்வரமில் பார்த்துருப்பீங்களா, அது வந்து அந்த தீவில் இருக்கும். அந்த தீவில் ஸ்கூல்ஸு, வீடு, நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. அப்படியே அது எல்லாமே அழிஞ்சு போச்சு. அதெல்லாம் வந்து அப்படியே அந்த தனுஷ்கோடி மாதிரியே இங்கே இருக்கும். இந்த ஏரியா தான் வந்து இப்போ அந்த ஊரில் இருக்கவங்கலாம் இப்போ இங்கே தான் தங்கியிருக்காங்க போல். இங்கே இருக்க மக்கள் தான் அங்கே அந்த தீவில் வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். இப்போ சுனாமிக்கு அப்புறம் இங்கே வாழலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, எதனால் இந்த சம்பவம், என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் போய் பார்ப்போம், அவங்கள்ட்டே போய் கேட்போம். மீன் பிடிக்க போகிறாங்க. இப்போ கிளம்புனாங்கன்னா நாளைக்கு காலையில் தான் வருவாங்க அவங்க மீன் பிடிச்சிட்டு. ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்திருக்கு பிடிச்சிட்டு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்கள் இங்கே போட்டிங்லாம் நிறைய இடம் போயிருக்கோம், திட்டுக்கு, எம்ஜிஆர் திட்டுக்கு. ஸோ ஆனால் இப்போ ஏன் அந்த போட்லாம் அங்கே தீவுக்கு போகிறதில்ல? ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இது, சுற்றுலா தலம் இது. ஏன் இப்போ டூரிஸ்ட் வராங்கல்ல, அங்கே சில பேர் நெல்லா வராங்க, சில பேர் தண்ணி வாங்கிட்டு வராங்க. அது மாதிரி வந்து ஒரு 2 பேர் உயிரிழப்பு வந்துச்சு. ஓகே.
அதால் போலீஸாக தான் பார்த்து நிறுத்திட்டாங்க. இதில் வந்து இடைஞ்சல் வருது. நிறைய பேர் வராங்க, தனிப்பட்ட முறையில் வராங்கல்ல சுற்றுலா, அப்படியே பாட்டில் அது இதை வாங்கிட்டு வராங்க. இந்த லேடிஸு கூட அழைச்சிட்டு வந்துடுறாங்க சுற்றுலா மாதிரிங்களா, அந்த மாதிரி ஃபேமிலி அழைச்சிட்டு வந்து 2 ரேட்டு அந்த மாதிரி நடந்து போன சொல்லி தான் போலீஸாக தான் நிறுத்திட்டாங்க. அது நீங்கள் ஏதோ அதுக்கப்புறம் எதுவும் ஸ்டெப்ஸ் எடுக்கலையா? அரசாங்கத்தில் மொத்தம் வந்து சுற்றுலா தலமாக ஆக்கணும் அப்படி இப்படின்னா கூட ஒரு ஐட்டம் வந்து இது மேடை போட்டு பேசினாங்க. அங்கே நாங்களும் கொஞ்சம் அதை வந்து எங்கள் அதெல்லாம் போடக்கூடாதுங்க, இங்கே எங்களுக்கு தேவை ஒரு காலகட்டம். உங்களுக்கு அது சுற்றுலாத்தலமாக வாக்க வேணாம்னு சொல்கிற மாதிரி தான். அப்படிங்க? அப்படிதான். இதே நீங்கள் டிவி எடுத்து பேசிட்டு ஏதாவது எங்கள் ஊருக்காரங்க இது எப்படி பேட்டி கொடுத்துருந்தேன், நான் அவனு தப்பாக கொடுக்கல, தப்பாக சொல்லல, தப்பாக இல்லை. அதுதான் மீனை வந்து கையேந்தி பிச்சை எடுக்க மாட்டாங்க. இப்போ எங்கள் சூழ்நிலை பிச்சை எடுக்கிற மாதிரி இருந்துச்சு எங்கள் ஊருக்கு. நாங்கள் இத்தனை வருஷமா இந்த போட்டிங்லாம் போயிருக்கோம், ஏன் இப்போ கொஞ்ச நாளாக எங்களால் போட்டிங் போக முடியல அப்படின்றத விசாரிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வீடியோ. சுற்றுலா தலமாக்குனாலும் எங்களுக்கு இடைஞ்சல் தான் அது. அது வந்து எங்களுக்கு ஒரு காலகட்டங்களில் போகிற காலகட்டங்களில் முகத்து வாரம் தான் எங்களுக்கு மெயின். இதுக்கப்புறம் அவங்க எம்ஜிஆர் திட்டலாம் இப்போ வந்து சுற்றுலாத்தலத்துக்கு விடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை வந்து ஒரு அதை சுற்றுலாத்தலமாக இங்கே ஆக்கி என்ன பண்ண போகிறாங்க? அதில் உங்களுக்கு லாபம் தானே இப்போ அது சுற்றுலாத்தலமாக மாறினா? லாபம் தான். இங்கே இருக்க கடைங்கள்லாம் பெருசாகும், இங்கே இருக்க ஏரியா ரொம்ப பெருசாகும், அவங்களோட பொருளாதாரம்லாம் அதிகமாகும்ல, இங்கே இருக்க கடை எங்கள் ஊர் மக்கள்லாம் ஃபேமஸ் ஆகும். முகத்து வாரமாக இல்லாத போச்சுன்னா எங்கே போய் நம்ம தொழில் பண்ண முடியும்? இங்கே போக முடியாது. கரெக்ட் தான், தொழில் தான் முக்கியம். தொழில் தான் முக்கியம், சுற்றுலா முக்கியம் கிடையாது எங்களுக்கு. ஆமாம், அது சுற்றுலா அரசாங்கம் சேர்ந்த மாதிரி இருக்குது. இது அதுலேயே நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் ஒரு 20 குடும்பம் தான் அதில் பிழைக்கலாம். கரெக்ட். இப்போ நாங்கள் 500 குடும்பம் இதில் பிழைக்கிறோம். 500 குடும்பம் நம்ம கடலுக்கு போய் பிழைக்கிறோம். அப்படி சுற்றுலா விட்டால் ஒரு 10 குடும்பம் கடை வைக்கிறது போகிறது, 20 குடும்பம் அப்படி வந்தால் வரும். கரெக்ட். அதனால் வந்து எங்களுக்கு ஒரு பின்காலத்துக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு அந்தாண்ட முகத்து வாரம் இருந்தது இல்லாட்டி போனால் கூட நாங்கள் அந்தாண்ட போய் வச்சு தொழில் பண்ணி காலசேவனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது தான் எங்கள் கோரிக்கையில் இருக்குது. அரசாங்கம் சுற்றுலான்னு சொல்லி பேசுது என்னன்னு தெரியல. சுனாமிக்கு பிறகு இங்கே வந்தது பிறகு அது ஏற்கனவே ரொம்ப ரிஸ்க் எடுத்தாங்க கவர்மெண்ட்டை, அது சுற்றுலா மையமாக்கணும். அதனால் அதை நாங்கள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் அதை நாங்கள் அதை பண்ண முடியாது. ஏற்கனவே நிகழ்ச்சிலாம் நடத்துனாங்க, ஆமாம் நிகழ்ச்சி நிறைய நடத்துனாங்க. அதில் வந்து இப்போ 2-3 வருஷமாக இப்போ இல்லை. அதனால் நாங்கள் போய் பார்க்குறதுக்கு போகிறதுக்கு அதனால் நாங்கள் இருக்குது இப்போ. அதனால் இது வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லை. இப்போ மேற்கொண்டு என்ன செய்ய போகிறாங்க அரசு என்னன்னு தெரில. அதனால் அதை வந்து நாங்கள் இன்னும் அந்த என்னோட 15 வருஷம் ஆக போகுது. ஆனால் சுனாமி வந்தது முடிஞ்சு போச்சு, அதோட விட்டுட்டு வந்த அழதான் நாங்கள். ஆனால் அந்த டூரிஸ்ட் அமைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க, அதை நாங்கள் அனுமதிக்கலை. ஏன்னா அது ஒரு டெத்து நடந்ததுனால யாரும் அங்கே அனுமதிக்கலை நாங்கள். அது என்ன நடந்துச்சு? அது என்ன டெத்து? அது வந்து சும்மா அந்த கடற்குழிக்கு வந்தாங்க, அது வெளி மாநிலத்துலேருந்து ஸ்டேட்லேருந்து வந்தாங்க. சரி. அந்த நேரத்தில் குடிக்கும்போது தவறிட்டாங்க, தண்ணியில் இழுத்துட்டு போயிடுச்சு. அது இழுத்துட்டு போனதும் ஆள் உயிர் போயிடுச்சு. அதனால் அந்த பிரச்சனையில் அங்கே யாரும் அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இருக்கும்ண்ணா, 4 வருஷம் இருக்கும் அது நிப்பாட்டி. ஸோ ஃபைனலி ஃபுல் கதையை கேட்டாச்சு. ஏன் இந்த கிராமத்தில் இந்த சுற்றுலாத்தலம் எதனால் மூடப்பட்டது அப்படின்றத ஊர் தலைவரான அந்த தாத்தா கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஊர் தலைவர்கிட்டே டேரெக்டாக போய் பேசியாச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஏன் வந்து இத்தனை நாளாக தடை பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஸ்டோரிஸ்லாம் சொன்னாங்க. ஸோ அண்ட் அவ்வளோதானே. சரி, ஓகே, சீட் பெல்ட் போடலான்னு கத்துது. ஓகே, தேங்க்யூ ஸோ மச். இவ்வளோ தூரம் பொறுமையாக வீடியோவை ரசித்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு சுற்றுலாத்தலத்தை மீண்டும் மறுபடியும் இருங்க கத்துது சீட் பெல்ட் போடலான்னு. ஓகே, இப்படிப்பட்ட ஒரு அருமையான சுற்றுலாத்தலத்தை வந்து எங்களுக்கு மீண்டும் இந்த கவர்மெண்ட்டோ இல்லை ஊர் மக்களோ சேர்ந்து எங்களுக்கு தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட்டான ரொம்ப சூப்பரான ஒரு சுற்றுலாத்தலம் இது மறுபடியும் எங்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
இதுக்கப்புறம் கவர்மெண்ட்டும் ஊர் மக்களும் ஊர் தலைவர்களும் சேர்ந்து முடிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதை மக்கள்கிட்ட தெரியப்படுத்துங்க, இப்படி ஒரு அருமையான இடம் இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க. அண்ட் ரொம்ப நன்றி, தேங்க்யூ ஸோ மச். பை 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 பை.